இப்போ ரீசெண்டாக நம்ம புதுக்கடையிலேருந்து ஒரு பப்பியை ரெஸ்கியூ பண்ணியிருந்தோம். அந்த பப்பியோட ஒரு கால் உடஞ்சிருந்து அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறதா நம்ம சொல்லியிருந்தோம். அவனுக்கு என்ன ஆச்சு அந்த ஆப்ரேஷன் அப்டேட் வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இது. திக்கணங்கூட ஹாஸ்பிட்டலில் அனீஸ் டாக்டருக்கு டீம் தலைமையில் நடந்த ஆப்ரேஷனில் அவனுக்கு நல்லபடியாகவே ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. அவனோட காலில் ஒரு எலும்பு துண்டாக உடஞ்சனால அவனுக்கு காலில் ஒரு பிளேட்டு போட்டிருக்காங்க. அந்த பிளேட் இன்னும் கொஞ்ச நாள் அவனோட போன் ஃபிக்ஸ் ஆன அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே எடுத்துருவாங்க. இப்போது அவன் ரொம்ப சேஃபாக தான் இருக்கான். அவனுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்க நீங்கள் பண்ண சப்போர்ட்டும் நீங்கள் பண்ண ப்ரேயரும் தான் காரணம். அவன் ஆப்ரேஷன் முடிஞ்சுள்ள மயக்கத்துலேருந்து என்னன்னு தெரியல, அதே மயக்க நிலைமையில தான் இருக்கான். அவன் ஆக்டிவ் ஆனவொன்னே வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன்.